எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய்ஸ்டார் மொபைல் கேர் அண்ட் ட்ரைனிங் வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் கம்ப்ளைண்ட் நம்பர் 1 அப்படிங்கிற அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மைக்ரோஃபோன் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து நம்ம சில தியரி மாதிரி 2-3 விஷயங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதை முடிச்சுட்டு தான் அடுத்த வீடியோ ப்ராக்டிக்கல் அப்படிங்கிறது போகிறோம். ஸோ இப்போ வாங்க மைக்ரோஃபோனை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மைக்ரோஃபோன், இந்த மைக்ரோஃபோனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சைனா மைக், டிஜிட்டல் மைக் அப்படின்னு சொல்லி 2 விஷயங்கள் இருக்குது. ஸோ சைனா மைக்கோட பிக்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த சைனா மைக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாக ஒரு பிளாக்கு, ரெட், இந்த 2 இதுவும் கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து பாசிட்டிவ், மைனஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து சைனா மைக்கு. ஸோ ஃப்ரண்ட் பேஸு, பேக் பேஸ் அப்படின்னு சொல்லி 2 இருக்கும், 2 பாயிண்ட் தான் இருக்கும். ஸோ டிஜிட்டல் மைக் அப்படிங்கும் போது இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்து டிஜிட்டல் மைக் தான் எல்லா ஸ்மார்ட் ஃபோன்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டிஜிட்டல் மைக்ஸ் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த மைக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த டிஜிட்டல் மைக்லாம் அப்படி என்ன பண்ணுது ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் ப்ளஸ் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேன்சலேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம பேசுகிற ஒரு வாய்ஸ் வந்து நம்ம ஃபோனில் வந்து கேட்குது அப்படின்னா, ஸோ ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அது வந்து கிளியராக நம்ம வாய்ஸ் மட்டும்தான் கேட்கும். ஸோ நமக்கு சுற்றி இருக்க எந்த ஒரு பேக்ரவுண்ட், இந்த ஏரோட சவுண்டோ, அந்த அட்மாஸ்பியரோட சவுண்டோ அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்காது அவ்வளவோ. ஸோ அந்த நாய்ஸை நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிஜிட்டல் மைக்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை தாண்டி நம்ம வந்து டிஜிட்டல் மைக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் மொபைல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மைக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து பட்டன் ஃபோன்ஸில் வந்து நிறைய பார்க்கலாம். ஸோ எங்கெங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சாம்சங், நோக்கியா, சைனா மொபைல்ஸ் இந்த மாதிரி ஃபோன்ஸில் வந்து எல்லாமே இந்த மைக் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லேயும், ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ்லையும் பார்த்திங்கன்னா இந்த டிஜிட்டல் மைக்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டிஜிட்டல் மைக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியில் இருக்குது. ஸோ இந்த டிஜிட்டல் மைக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும், ஃப்ரண்ட் ஃபேஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எத்தனை பாயிண்ட்டாக வேணால் இருக்கலாம். ஸோ ஒரு 6 பாயிண்ட்டாக இருக்கலாம், 5 பாயிண்ட்டாக இருக்கலாம், 4 பாயிண்ட்டாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இதை தான் வந்து லேட்டஸ்ட்டு மைக் யூஸ்ட் இன் மொபைல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மைக்கை எப்படி நம்ம வந்து மல்டிமீட்டர் மூலிமா செக் பண்ணலாம். ஸோ அது நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி தெரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த மைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட மல்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. ஸோ அங்கே ரெசிஸ்டன்ஸ் மோடில் 20K அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் மல்டிமீட்டரில். ஸோ அதில் வந்து நீங்கள் செட் பண்ணிவிட்டு, இப்போ நீங்கள் வந்து அந்த 2 ப்ராப்ஸ், மல்டிமீட்டர் 2 ப்ராப்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு 2 மைக்கோட பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து எதுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சைனா மைக்கு தாங்க செட் ஆகும். ஸோ இதுக்கு வந்து நம்ம செக் பண்ண முடியாது. ஸோ இதை நம்ம ரீப்ளேஸ் தான் பண்ணணும். ஸோ இந்த மைக், ஒருவேளை இந்த மைக் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த மெத்தட் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி நீங்கள் 2 ப்ராப்ஸையும் கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 1K வேல்யூ கிடைக்கணும். ஸோ அதுக்கு பிலோவாக கிடைச்சிச்சுன்னா அந்த மைக்கு வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மல்டிமீட்டர் வச்சு ஒரு மைக் நல்லா இருக்கா இல்லையா இப்படி தான் செக் பண்ணணும். ஸோ இதுக்கு ஒரு பேசிக் 3 சர்க்யூட் இருக்குங்க. அந்த 3 சர்க்யூட் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஷாப்பில் வந்து ஒரு மைக் போயிடுச்சுன்னு ஒரு கஸ்டமர் கொடுக்குறாரு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மைக் சேஞ்ச் பண்ணி ரெடி ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க மேக்ஸிமம். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த சர்க்யூட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை தாங்க போர்டு லெவல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மைக் மாற்றியும் வேலை செய்யலை, நீங்கள் இந்த சர்க்யூட்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை உங்களால் ரெடி பண்ண முடியும். ஸோ அப்படி ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல சர்வீஸ் மேன் அப்படிங்கிற ஒரு பேரும் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டைப், இதில் ஒரு 3 டைப் இருக்குது மைக்கில். ஸோ இந்த 3 சர்க்யூட்டையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக சர்வீஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் டைப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பாருங்கள் மைக்ரோஃபோன் இருக்குது, மைக்ரோஃபோனோட சிம்பிள். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த லாஸ்ட் வீடியோலாம் சிம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம சர்க்யூட் பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொல்லி. ஸோ இதில் வந்து நான் இமேஜெலாம் கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ சிம்பிள் தான் இதுக்கு வந்து எல்லாமே. ஸோ இந்த மைக்ரோஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா 2 டெர்மினல் இருக்கும். 2 டெர்மினல்லேருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி காமன் காம்பனன்ஸ் தான் போகும். ஸோ மைக்ரோஃபோன்லேருந்து ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா காயில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ காயிலேருந்து நமக்கு நெக்ஸ்ட் எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கெப்பாசிட்டர் இருக்குது. ஸோ இந்த கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸில் கொடுத்துருப்பாங்க, மைனஸை கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. கிரவுண்ட்னா எர்த்துங்க, மைனஸ் தான். ஸோ இதை தாண்டி நமக்கு இந்த ட்ராக் எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் சீரிஸில் போகுதுங்க. ஸோ ஒரு கெப்பாசிட்டரோட ஒரு எண்டை கொடுத்துட்டு அவுட்புட்டையும் அதே கெப்பாசிட்டர்லேருந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த கெப்பாசிட்டருக்கும் அந்த கெப்பாசிட்டரும் வித்தியாசம் இருக்குது. ஸோ சீரிஸ் கெப்பாசிட்டர்னா இன்புட்டை கொடுத்து அவுட்புட் அதில் எடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து இன்புட்டை கொடுத்துட்டு அதை வந்து கிரவுண்ட் பண்ணிடுவாங்க. எதனால் இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர் கிரவுண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த மைக்ரோஃபோனில் வர சவுண்ட் சிக்னல்ஸை கிளியராக நமக்கு வந்து ஃபில்டர் பண்ணுற இடத்துக்கு இந்த கெப்பாசிட்டர் நமக்கு தேவைப்படுதுங்க. ஸோ இந்த இடத்துல கெப்பாசிட்டர் வந்து ஃபில்டரிங் பர்பஸாகவும் ஆக்ட் ஆகுது, சேம் அதை வந்து ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸாகவும் ஆக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து கெப்பாசிட்டரோட வேலை. கெப்பாசிட்டர் நம்ம யூஸ் பண்ணுறது பொறுத்து இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல ஃபில்டரிங் பர்பஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கப்ளிங் பர்பஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி எங்கே போகுது, நமக்கு ஆடியோ ஐசிக்கு போகுது. ஸோ ஒரு மைக்ரோஃபோனில் இருந்து நமக்கு ஆடியோ ஐசிக்கு கரெக்டாக போயிடுச்சு அப்படின்னா அந்த மைக் கண்டிப்பாக வேலை செஞ்சிடும். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபால்ட் எப்படி பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த காயில் வந்து போயிடுச்சு, சம்திங் வந்து போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு மைக் வேலை செய்யாது. ஸோ இந்த காம்பனன்ஸ் மொத்தம் 3 காம்பனன்ஸ் இருக்குது. 3 காம்பனன்ஸ் இருக்குது. கெப்பாசிட்டர் சீரிஸு, கெப்பாசிட்டர் ஃபில்டரிங்கு அண்ட் காயில். இந்த 3 காம்பனன்ஸில் ஏதாவது ஒன்று போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து மைக் வேலை செய்யாமல் போயிடும். ஃபைனலாக இந்த மைக்கே போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு வேலை செய்யாது.
செய்யாது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைக்கை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணவே 99% வந்து ஒரு மொபைல் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதையும் தாண்டி நம்ம வந்து எடுக்கல அப்படின்னா காயில் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ அந்த காயில் ஓப்பன் ஆகிறது எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். காம்பனன்ஸில் எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிற லாஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ காயில் வந்து பஸர் மோடில் வச்சுட்டு வந்து அந்த பீப் வந்துச்சு அப்படின்னா ஸோ உங்களோட காயில் நல்லா இருக்குது, அப்படி வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் காயில் எடுத்துட்டு நீங்கள் டேரெக்டாக லிங்க் பண்ணணும். ஏன்னா ஒரு லைன் வந்துகிட்டு இருக்குது, நீங்கள் காயில் எடுத்துட்டீங்கன்னா லைன் கட் ஆயிரும். ஸோ அந்த காயில் எடுத்துட்டு நீங்கள் சால்டரிங்கை வச்சு ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் நமக்கு இதுலேருந்து வர சிக்னல்ஸ் பாஸ் ஆகும். ஸோ அப்படி கெப்பாசிட்டர் ஷார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கெப்பாசிட்டரில் வந்து சேம் பஸர் மோடில் வச்சு நீங்கள் பீப் சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா இது போயிடுச்சுன்னு அர்த்தம். காயில் வந்து பீப் சவுண்ட் வந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த கெப்பாசிட்டரில் வந்துச்சு அப்படின்னா போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இது என்ன ஆயிரும் அப்படின்னா இங்கேருந்து வர லைன் வந்து ஷார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இது வழியே இறங்கி கிரவுண்ட் ஆயிரும். ஸோ அப்படி கிரவுண்ட் ஆகிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல சிக்னல் போகாது. ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட் ரிமூவ் பண்ணால் போதும். ஒரு கிரவுண்டில் இருக்க ஒரு எந்த காம்பனண்ட்டும் கிரவுண்டோட கனெக்டில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஜஸ்ட் ரிமூவ் பண்ணால் போதும். அதை வந்து நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த கெப்பாசிட்டர் வந்து ரிமூவ் பண்ணால் போதும்னு கேட்டிங்கன்னா ரிமூவ் பண்ணக்கூடாது. ஏன்னா சீரிஸில் இருக்குது. ஸோ ஒரு கண்டினியூஸ் செக்ஷனில் அதில் போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் அதில் கையை வச்சிங்க அப்படின்னா கட் ஆயிரும். ஸோ அதை வந்து கிரவுண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த இடத்துல கண்டினியூஸ் ப்ராசஸ் இருக்கிறதுனால நீங்கள் அதை எடுத்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் ரீப்ளேஸ் பண்ணணும். அப்படிலாம் இது ரெண்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும் ஒயரை வச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காயிலோ கெப்பாசிட்டர் போயிடுச்சுன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து காம்பனன்ட்ஸில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் எனக்கு வந்து மைக் வேலை செய்யலை அப்படின்னா இடையில வர லைனுங்க, இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸில் லைன் இருக்கும். அந்த லைனில் எங்கேயாவது கட்டாயிருக்கும், கீழே விழுந்து அதறியோ கீழே விழுந்து உடஞ்சோ அந்த மாதிரி கட்டாயிருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த காயில் வரைக்கும் எனக்கு லைன் வருது, மல்டிமீட்டர் வச்சு ட்ராக் பண்ணிட்டு வந்தால் லைன் வருது. ஸோ கெப்பாசிட்டருக்கு லைன் வரல அப்படின்னா இங்கேருந்து ஒரு ஜம்பர் ஒயர் எடுத்து இங்கே அடிச்சிருங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் நடக்கிறதுக்கான ஒரு வேலை தான். ஸோ ஆடியோ இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து வேலை செய்யலை, மைக்கு காயில் கெப்பாசிட்டர் சீரிஸ் எல்லாமே நல்லா இருக்குது வேலை செய்யலை அப்படின்னா ஆடியோ ஐசிங்க. ஸோ இந்த ஆடியோ ஐசி வந்து ரொம்ப ரேர் தான், அவ்வளோ சீக்கிரம் எதுவும் பண்ணாது. ஸோ மைக்கே உங்களுக்கு மாற்றினீங்கன்னாவே 99% ரெடி ஆயிரும். ஸோ டைப் 2 வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு அந்த டயக்ராம் இந்த டயக்ராம் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு காமன் கெப்பாசிட்டர் போப்பாங்க, சேம் அதே தாங்க. காமன் கெப்பாசிட்டர் போயிடுச்சு அப்படின்னா ரிமூவ் பண்ணிட்டா போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து தேர்ட் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே தாங்க. காமன் கெப்பாசிட்டரோட ஒரு அப்கிரேட் என்னன்னா ஜீனர் டயோட் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கெப்பாசிட்டர் என்ன வேலை செய்யுதோ அதுதான் இதுவும் செய்யுது. ஸோ இன்னும் ஒரு நல்ல மொபைல் காஸ்ட்லியாக எடுக்கிறீங்க அப்படின்னா சர்க்யூட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க காஸ்ட்லியாக போட்டிருப்பாங்க. ஸோ எப்படி அப்படின்னா இந்த ஃபஸ்ட் டைப் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சைனா மொபைல்ஸில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ கம்மியான காம்பனன்ட்ஸ் போட்டு ஓரளவுக்கு உண்டான வாய்ஸ் தான் வரும். ஸோ இந்த தேர்ட் டைப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்கிரேடட் வெர்ஷன்ஸ். ஸோ இதில் வந்து எப்படின்னா நீங்கள் வெலை அதிகமாக போட்டு எடுக்கும்போது நிறையா வந்து பிராண்டட் மொபைல்ஸில் இந்த மாதிரி சர்க்யூட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் போடுற பட்சத்தில் நமக்கு வந்து சிக்னல் ஃபில்டர் ஆகுதுன்னா ஜீனோ டயர் போகும்போது இன்னும் ஃபில்டர் ஆகி இன்னும் கிளியர் கட்டான வாய்ஸ்லாம் வரும். ஸோ அதுக்காக இந்த ஜீனோ டயர் போடுறாங்க. ஸோ இங்கே என்ன பண்ணீங்களோ அதாங்க, காம்பனன்ட்ஸை செக் பண்ணுறீங்க, கெப்பாசிட்டர் எப்படி ரிமூவ் பண்ணுறீங்களோ இது கிரவுண்டில் இருக்க எந்த ஒரு காம்பனண்ட்டும் ரிமூவ் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் இது கிரவுண்டில் இருக்குது, நம்ம ரிமூவ் பண்ணிடலாம் ஒன்ஸ் போயிடுச்சு அப்படின்னா. ஸோ மைக் இவ்வளோ தாங்க. ஸோ இதையும் தாண்டி நம்ம வந்து மைக்கோட பிக்சர்ஸ் பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நோக்கியா 105 போர்டு. ஸோ இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மைக்கு. ஸோ இது வந்து அப்படியே மவுண்ட் பண்ணியிருக்காங்க போர்டில். ஸோ இதை நீங்கள் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாயிண்ட் இருக்கும். ஒரு வேளை இந்த போர்டு உங்களுக்கு வருது, கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு சைனா மொகி ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி நீங்கள் அழகாக அதை வந்து 2 பாயிண்ட்லையும் சால்டர் பண்ணி நீங்கள் அழகாக மடக்கி அதை அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மைக் வேலை செய்யும். ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சைனா மொபைலில் இருக்க மைக்கு. ஸோ இது வந்து டேரெக்டாக ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதிரி சைனா மொபைல்லாம் வந்து சப்போஸ் வந்து இந்த G5 மொபைல் ஸ்டாரு இன்டெக்ஸ் இந்த மாதிரி மொபைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐட்டல் இந்த மாதிரி மொபைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். மைக்கு ப்ளஸ் மைனஸ்னு பாருங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 ஒயர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அழகாக ஒரு மைக் மாற்றுறது ஈஸி தாங்க. இது ரெண்டையும் அப்படியே எடுத்துகிட்டு புது மைக் வச்சு சால்டர் பண்ணிட்டீங்கன்னா மைக் ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அதாவது வந்து சொல்லியிருக்கேன் டிஜிட்டல் மைக்கு. ஸோ இந்த மைக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மொபைல்ஸில் பாட்டமில் இருக்கும், பாட்டம் போர்டு சொல்லிட்டு தனியாக இருக்கும், அந்த செஷனில் இருக்கும். ஸோ இந்த மைக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இது எப்படி ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன் ப்ராக்டிக்கல் கிளாஸில். ஸோ இன்றைக்கி வீடியோ செஷன் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் G Star மொபைல் கேருக்கு. தேங்க்யூ.